So part of the baby. செம்மையாக இருக்கும். ரியலாக கார் ஓட்டுற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஸ்பீடாக செய்யணும். ட்ரை பண்ணி தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ குவாலிட்டி செம்மையாக இருக்கும். செம்மையாக இருக்கு. Fourth stage. என்னென்ன கேம் நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். ரெஸ்பான்ஸ் பண்ணி பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைலைட்டு யாருக்கிட்ட போகிறோம்.
BMW வருது. BMW காரில் ஊட்டி பக்கம் bisa last final